வெல்கம் டு ஆர்ட் ஆஃப் குக்கிங். இன்றைக்கி சிக்கன் ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். சிக்கன் ஃப்ரை செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். பெரிய வெங்காயம் 4, கறிவேப்பிலை, வேக வைத்த சிக்கன், முட்டை 1, பெப்பர் பவுடர். வெங்காயத்தை நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். சிக்கனை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கல் ஹீட் ஆனதும் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் லைட்டாக ஹீட் ஆனதும் ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன் நல்லா ப்ரௌனாக ஃப்ரை ஆனதும் முட்டை ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். முட்டை நல்லா ஃப்ரை ஆனதும் சிக்கன் சேர்த்துக்கலாம். சிக்கன் நல்லா ஃப்ரை ஆனதும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் பெப்பர் சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை சிம்மில் வச்சு 5 நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.